ഇറക്കണേ നാദാ ശക്തനായി തീരാ പരിശുദ്ധാത്മാവിൻ ശക്തിയാലേ ഇന്ന് നിറയ്ക്കണേ നാദാ ശക്തരായി തീരാ രണ്ട് കൈകളും ഉയർത്തി ആത്മസന്തോഷം കൊണ്ട് നിറയ്ക്കണേ പ്രിയനേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പരനേ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ഇന്ന് സത്യമായി ചൊല്ലുമാ ആത്മസന്തോഷം കൊണ്ട് നിറയ്ക്കണേ പ്രിയരേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പരനേ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ചെയ്യുവാ രണ്ട് കൈകളെയും ആണ്ടവർക്ക് നേരാങ് നീട്ടിന വണ്ണമായി അത് പരിശുദ്ധാവി ഫലമേ എന്നെ നിറപ്പുമാണ്ടവരെ എന്നെ നിറപ്പുമാണ്ടവരെ എന്നെ നിറപ്പുമാണ്ടവരെ ഓം കിരുവൈ മട്ടുന്നാണ് എനിക്ക് അടയ്ക്കലമാണ്ടവരെ ഓം കിരുവൈ മട്ടുന്നാണ് എനിക്ക് ആപത്ത് കാലത്തിന് അനുകൂല തുണയാണ്ടവരെ ആണ്ടവരെ പാർത്ത് സ്വലലമ്മ തീരു കൃപയല്ലോ ശരണമാതന്റെ വൻകടങ്ങളകറ്റാൻ കഴിവുള്ള പരനേ തീരു കൃപയല്ലോ ശരണമാതന്റെ വൻകടങ്ങൾ അകറ്റാൻ കഴിവുള്ള പരനേ ആത്മസന്തോഷം കൊണ്ട് നിറയ്ക്കണേ പ്രിയരേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പരനേ ജയത്തോടെ ജീവിതം നരയനാ ചെയ്യുവാൻ ജയത്തോടെ ജീവിതം നരയനാ ആത്മസന്തോഷം കൊണ്ട് നിറയ്ക്കണേ പ്രിയനേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പരനേ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ചെയ്യുവാൻ ജയത്തോടെ ജീവിതം ധരയിൽ ഞാൻ ചെയ്യുവാൻ യേശു ചൊന്ന പരിശുദ്ധാവിയൻ അഭിഷേകത്തിൻ വല്ലമയിൽ ഉങ്ങ മേലെ ബലനായി ഇറങ്ങി വരും അത് വല്ലമയായി ബലനായി ഇറങ്ങി വരുമ്പോ യെരുശലേം യൂദയ സമരിയ ഭൂമിയിൻ കടേശി മട്ടും ഉങ്ങൾക്ക് പോകുന്നതിക്ക് ധൈര്യമറ്റ ഇടത്തില കൂടെ എനക്ക് സാക്ഷികളായി ഇരുപ്പീരുന്ന് കത്ത ചെന്നാ എനക്ക് സാക്ഷികളായി ഇരുപ്പീരുന്ന് കത്ത ചൊന്നാ அந்த கிருபை நமக்கு தந்ததற்காக வேகமா கைகளை தட்டி இயேசுப்பாவுக்கு நன்றி சொல்லமா வேகமா கைகளை தட்டி ஹல்லேலூயா ஹல்லேலூயா அபிஷேகத்தின் மகிமையா நிறைக்கப்பட்டவர்கள் கைகளை தட்டி வல்லமையோட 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 Thank you Jesus
പരിശുദ്ധാത്മാവിൻ ശക്തിയാലേ ഇന്ന് നിറയ്ക്കണേ നാദാ ശക്തരായി തീരാ പരിശുദ്ധാത്മാവിൻ ശക്തിയാലേ ഇന്ന് നിറയ്ക്കണേ നാദാ ശക്തരായി തീരാ ആത്മശുദ്ധാത്മാവിൻ ശക്തിയാലേ ഇന്ന് നിറയ്ക്കണേ നാദാ ശക്തരായി തീരാ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയരെ ആത്മചൈതന്യം എന്നൽ പകരുക പാരേ ജയത്തോടെ ജീവിതം നിറയിൽ ചെയ്യുവാം ജയത്തോടെ ജീവിതം നിറയിൽ ചെയ്യുവാം ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയരെ ആത്മചൈതന്യം എന്നൽ പകരുക പാരേ ജയത്തോടെ ജീവിതം നിറയിൽ ചെയ്യുവാം ജയത്തോടെ ജീവിതം ചൈതന്യം എന്നിൽ പകരുക പാരേ ജയത്തോടു ജീവിതം നിറയുക ചെയ്യുവാൻ ജയത്തോടു ജീവിതം ചെയ്യുവാൻ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയരെ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പാരേ ജയത്തോടു ജീവിതം നിറയിൽ ഞാൻ ചെയ്യുവാൻ ജയത്തോടു ജീവിതം ഞാൻ ചെയ്യുവാളിമണ് പോലെന്നെ പണിയുക പറനെ തിരുയിരം പോലെ ഉഷവൻ്റെ കൈ കളിമണ് പോലെന്നെ പണിയുക പറനെ തിരുയിരം പോലെ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പറനെ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പറനെ ജയത്തോടു ജീവിതം നിറയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ജയത്തോടു ജീവിതം നിറയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയനെ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക ഓ ആത്മസന്തോഷം കൊണ്ടു നിറയ്ക്കണേ പ്രിയനെ ആത്മചൈതന്യം എന്നിൽ പകരുക പറനെ ജയത്തോടു ജീവിതം നിറയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ജയത്തോടു ജീവിതം നിറയിൽ ഞാൻ ചെയ്യുവാ ஐயா என்று சொல்லி சுகமாக்கினி ஆண்டவர் அந்த சுகத்தின் வல்லமை அந்த சுகத்தின் வல்லமை எங்க மேல இறங்கணும் ஆண்டவர் எங்கள் தேசத்தின் மேல இறங்கணும் எங்கள் பட்டணத்தின் மேல இறங்கணும் அப்பா எங்கள் பட்டணத்தை ரட்சிக்க கர்த்தருடைய கிருபை இறங்கணும் ஆண்டவர் ஒரு விண்ணப்பத்தின் ஆவி கர்த்தர் நமக்கு தரட்டும் ஆண்டவரை பார்த்து கேளுங்க விண்ணப்பத்தை கேட்பாவரே என் கண்ணீரை காண்பவரே சுகம் தருபவரே தேசத்தை பிடித்துக் கொள்ள உம்மால் கூடும் எல்லாம் கூடும் ஒரு வார்த்தை சொன்னால் ஐயா உம்மால் கூடும் எல்லாம்
உள்ளவர்கள் சொல்லுங்க, ஜெப ஆவி ஊற்றுமையா, ஜெபிக்கணும் ஜெபிக்கணும். இன்னைக்கு பகல் வேளையில் நாம் செபித்த காரியங்கள் பரலோகம் கேட்டிருக்கிறது. நம்முடைய தேசத்தை இரட்சிக்கும்படியாய் கர்த்தர் இறங்கி வந்தார். இந்த கொடூரமான நாட்களில் சபைகள் வளரும், விசுவாசிகள் விசுவாசத்தில் உறுதிப்படுவார்கள், கர்த்தரை நம்புகிற நீதிமான்கள் பதறி போவதில்லை. ஒரு வழியாய் நமக்கு விரோதமாய் வருகிறவர்கள் ஏழு வழியாய் ஓடி போக கணியா. என் தேவனாகிய கர்த்தர் இந்த பகல் வேளையில அற்புதமான விடுதலைகளை அனுப்பின காரணத்தினால் நல்ல கை தட்டி கர்த்தருக்கு நன்றி சொல்லுமாக. தேங்க்யூ லார்ட் ஜீசஸ். அன்பு பிதாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆவியாகிய தேவன் எங்களோடு பேசும், காத்திருக்கிறோம். தேவன் கிருபைக்குள் எங்களை மறைத்துக் கொள்ளும். விண்ணப்பத்தின் ஆவி தேசத்திற்காய் செபிக்கிற வல்லமை, ஆத்துமாக்களுக்காய் கதறக்கூடிய கிரு தேவன் எங்கள் சபைக்கு தந்துடும். நாங்கள் இந்த நாட்களில் அதிகமாய் செபித்து தேவனத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். தொடர்ந்து எங்களோடு கூட ஏ சுரட்சக நாமத்தில் செவங்கள் நல்ல பிதா. ஆமே, உட்காருவோம். நன்றி, கர்த்தர்களை ஆஸ்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த பகல் வேளையில் பரிசுத்த தேவன் நம்மோடு பேசுவாராக. யோவான் சுவிசேஷம் 9:1-3 வசனங்கள். யோவான் சுவிசேஷம் 9:1-3 வசனம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற பகுதி
நம்முடைய வாழ்வில் இருக்கிற குறைவுகள், நம்முடைய வாழ்வில் ஏற்படுகிறதான பிரச்சனைகள், கால தாமதம் ஏற்படுகிறது என்று நாம் சொல்லிக் கொள்கிற ஆசீர்வாதங்கள், அவைகள் கால தாமதம் ஏற்பட்டு மறந்து போனவைகளாக அல்ல. அவைகள் தேவனுடைய சித்தம், தேவனுடைய விருப்பம், தேவனுடைய கிரியை நம்மில் நடப்பிக்கும் பொருட்டாகவே சில நாட்கள் தாமதிக்கப்படுகிறது. அல்லேலூயா, சத்தமாக சொல்லும் அல்லேலூயா. நாம் வாசித்த இந்த வேத பகுதியில் நாம் வாசிக்கிறோம், பிறவியிலே குருடனாக பிறந்த ஒரு மனுஷன், அவன் வாழ்வில் என்றைக்கும் வெளிச்சத்தை கண்டதில்லை, பிரபஞ்சத்தை கண்டதில்லை. இந்த உலகத்தில் உள்ள செடி கொடிகள், மிருகங்கள், ஆண்டவருடைய படைப்பு, மனிதன் எதுவுமே அவன் பார்த்ததில்லை. தன்னுடைய மனதிற்குள் மனிதன் என்றால் இவ்விதமாக இருப்பான், உலகம் என்றால் இவ்விதமாக இருக்கும் என்று எவைகளை கற்றுக்கொண்டானோ அதன் அடிப்படையில் வாழ்ந்த ஒரு வாலிப சகோதரர். அவன் இதுவரைக்கும் வெளிச்சத்தை காணாதவன். ஆமேன், ஸ்தோத்திரம். இவனை இயேசு அவிதமாய் போகும் பொழுது அவனை கண்டவுடனே சீஷர்களுக்கு ஏற்பட்ட ஒரு சந்தேகமான கேள்வி தான் நாம் இங்கே வாசித்தோம். இவனுடைய வாழ்க்கை இப்படி குருடாக பிறப்பதற்கு இவன் பாவம் செய்தானா அல்லது இவனின் பெற்றோர்கள் பாவம் செய்தார்களா? இதை இந்த கேள்வி ஆமீன் அந்த இடத்தில் கேட்கப்படும் பொழுது நாம் ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தராகி இயேசுவானவர் கல்வாரி சிலுவையில் நித்திய பலியாக அவர் அடிக்கப்படவில்லை. இந்த கேள்வி எழுப்பப்படுகிற தருணத்தில் கல்வாரி சிலுவையில் சகல மனுஷனின் பாவத்தின் பரிகாரத்திற்காக நித்திய பலியாக ஆமீன் அவர் மாறுவதற்கு முன்னமே சீஷர்கள் கேட்ட ஒரு கேள்விதான், இவன் பிறந்தபோ இவன் அவன் குருடனாய் பிறப்பதற்கு காரணம் இவனின் பாபமோ அல்லது பெற்றோரின் பாபமோ? ஆண்டவர் மிக எளிதாக அவர் பதில் கொடுத்தார், இது இவனின் பாபம் அல்ல, இவனின் பெற்றோரின் பாபம் அல்ல, தேவனுடைய கிரியை இவனில் நடத்திக்கும்படியாக, இவனுக்குள் நடக்கிறதை உலகம் சாட்சியாக்கும்படியாகவே இவைகள் சம்பவித்திருக்கிறது என்பதை இயேசு சொன்னார். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் காலங்களாக பின்பற்றுகிற, நாட்களாக ஜபித்தும் பதில் வராமல் இருக்கிற அநேக காரியங்கள், கர்த்தர் கூட மறந்து விட்டாரோ என்று நாம் சந்தேகப்படக்கூடியதான காரியங்கள், அப்படிப்பட்ட காரியங்கள், தேவன் ஒரு நாளும் எதையும் மறக்கிறவர் அல்ல, மறந்து போகிறவரும் அல்ல. அவர் சகலதும் நன்மைக்கேதுவாக செய்கிறவர். இன்னும் சொன்னால் அவர் என்ன செய்ய அவரை அவன் சித்தமாயிருக்கிறாரோ, அவர் என்ன செய்ய அவர் விரும்புகிறாரோ, அவைகளை நேர்த்தியாய் செய்து முடிப்பதற்கென்று சில கருவியாக சம்பவங்களை சிலவற்றை அவர் உபயோகிக்கிறார். இதை யோவான் சுவிசேஷம் 11 அதிகாரத்தில் நீங்க வரும்பொழுது அங்கேயும் ஒரு காரியத்தை நாம் அங்கே வாசிக்கிறோம். 11 அதிகாரத்தில் ஆமீன் மார்த்தாள், மரியாள், லாசர் என்று சொல்லுகிற சகோதரர்கள் பெத்தானியா என்னும் கிராமத்தில் வாழ்ந்திருந்த காலகட்டம். இயேசு நேசித்தவரில் அதிகமாய் இந்த லாசருவையும் அதிகம் அவர் நேசித்தார். ஆமீன், ஸ்தோத்திரம். ஒரு நாள் இயேசு பெத்தானியாவை விட்டு எருசலேமை விட்டு இன்னொரு இடத்துல ஊழியத்திற்காக போயிருக்கிற தருணத்தில் ஒரு செய்தி அவருக்கு நேராக வருகிறது. ஆமென், ஸ்தோத்திரம். என்ன செய்தி என்றால், இயேசுவே, நீர் அதிகம் நேசிக்கிறதான இந்த லாசர் என்ற மனுஷன், உம்முடைய சகோதரன், வியாதிஸ்தனாக இருக்கிறான், வியாதிப்பட்டு இருக்கிறான், மரணம் சந்திக்க வாய்ப்புள்ளது, ஆகையினாலே நீர் வந்து அவனை சுகமாக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டார். இயேசு அதற்கு பதிலாக 4 வசனத்தில் வாசிக்கிறோம், 11 அதிகாரம் 4 வசனத்தில், இதை கேட்ட பொழுது இந்த வியாதி மரணத்திற்கு ஏதுவானது அல்ல என்று இயேசு சொன்னார். லாசருவுக்கு உண்டான வியாதி மரணத்திற்கு ஏதுவான ஆமென் வியாதி அல்ல. இந்த வியாதியினால் அவனுக்கு மரணம் உண்டாகும் என்பதை, மரணம் உண்டாகக்கூடியதான ஒரு வியாதி அல்ல, மாறாக ஆமென் தம்முடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவான ஒரு வியாதியாக இருக்கிறது. ஆண்டவருக்கு தெளிவாக ஒரு திட்டம், சூழ்நிலை அவருக்குள் இருந்தது. என்னவென்றால், ஆமென் லாசருவுக்கு இப்போ ஏற்பட்டதான இந்த வியாதி ஆமென் அவனுடைய வாழ்க்கையை மரணத்தின் வழியாக
அமை தாண்டி செல்லக்கூடிய அல்லது மரணத்தின் வாயிலாக தன் ஜீவனை எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய வியாதி அல்ல. மாறாக இந்த வியாதி நிமித்தமாக ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஆறாம் வசனத்தில் வாசிக்கும்போ அவர்கள் அந்த காரியத்தை கேள்விப்பட்ட பிற்பாடு இன்னும் இரண்டு நாட்கள் கூட அங்கே அவர் இருந்தார். எங்கே இருந்தாரோ அங்கே இருந்தார். ஆமென், ஸ்தோத்திரம். அவர் இருந்த ரெண்டு நாட்கள், அதற்கு பிற்பாடு ஆமென் ஸ்தோத்திரம், லாசருவின் இயேசு நேசித்ததான தன்னுடைய சிநேகிதனாகிய லாசருவை வந்து பார்க்கிற அந்த நாள் வரும் பொழுது இயேசு உட்கார்ந்ததும் சேர்த்து நான்கு நாட்கள் முடிந்தது. பிரைஸ் அலோ. நான்கு நாட்களுக்கு பிற்பாடு இயேசு லாசருவை பார்க்க செல்லலாம் என்று சொன்ன அந்த சந்தர்ப்பம் மிக பிரதானமாக கூர்மையாக நாம் கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களா. நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் வாழ்வில் எது சம்பவித்தாலும் என்ன நடந்தாலும் அது நிமித்தமாய் கர்த்தரின் நாம மகிமைப்படும். ஒரு குறைவு ஏற்பட்டால் அது நிமித்தமாய் கர்த்தரின் நாம மகிமைப்படும். ஒரு வியாதி வறுமையானால் அது நிமித்தமாய் கர்த்தரின் நாம மகிமைப்படும். நீங்கள் எதிர்பார்க்கிற ஜெயம் உங்களுக்கு பெறாமல் போகுமேயானால் அது நிமித்தமாக கூட தேவனின் நாமம் மகிமைப்பட வேண்டும். பிரைஸ் தி லார்ட். நாம் எதிர்பார்க்கிற நன்மைகள் நம்முடைய கையில் வராமல் காலதாமதம் ஏற்படுது என்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகிறார், அது உங்கள் பார்வைக்கு காலதாமதம், என் பார்வையில் அதனுடைய மகிமை மேல மகிமையடைந்த மகிமை மேல மகிமையடைந்த அனுபவத்தோடு அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஹல்லேலூயா. சோ நாலாம் வசனத்தில் இயேசு சொன்னார், இது மரணத்திற்கு ஏதுவான வியாதி அல்ல. பட் பதினாலாம் வசனத்தில் வரும்பொழுது வேதம் சொல்லுகிறது, லாசரு மரித்து போனான். வியாதிப்பட்டவனாகிய லாசரு, பதினாலாம் வசனத்தில் வாசிக்கிறோம், அவன் மரித்து போனான் என்று வாசிக்கிறோம். ஆமீன் ஸ்தோத்திரம். மரித்ததை குறித்து கூட ஆமீன் ஸ்தோத்திரம், இயேசு அவர் அறிந்திருப்பாரோ அறியாமல் இருந்திருக்கிறாரோ, இன்னும் சில நாட்கள் கூட இயேசு அந்த இடத்தில் உட்கார்ந்து விட்டு தான் இயேசு சொன்னார், நாம் ஆமீன் ஸ்தோத்திரம் லாசருவின் வீட்டுக்கு செல்லுவோம் என்று. கவனிக்கணும், மூணாம் வசனம், ஆறாம் வசனம், எட்டாம் வசனம், பதினாறாம் வசனம், இந்த இத்தனை வசனங்களை முன்வைத்து நான் இனி சொல்றதை நல்லா கவனிக்கணும். இயேசு இரண்டு நாட்கள் தாண்டின பிற்பாடு ஆமென் சீஷர்களை பார்த்து சொன்னார், நாம் லாசருவை சந்திக்க போகிறோம், ஏனென்றால் அவன் நித்திரையாக இருக்கிறான், அவனை எழுப்ப வேண்டும், ஆகையினால நாம் போக வேண்டும் என்று இயேசுநாதர் சொன்னார். இதில் கவனிக்க வேண்டிய காரியம், ஆமென் சீஷர்கள் அந்த கான்வர்சேஷன்ல இடையில எல்லா எந்தெந்த பகுதியில் இயேசுவை அதில் போகாமல் இருக்கிறதற்கு தடை பண்ண முடியுமோ அவ்வளவு அவர்கள் முயற்சிக்கிறாங்க, அவ்வளவு முயற்சிக்கிறாங்க. ஆண்டவரே போகணுமா வேணுமா என்கிறதான சந்தேகத்திற்குரிய காரியங்கள் கூட சீஷர்கள் பேசுகிறாங்க. காரணம் என்னென்னா, நீங்கள் அந்த அதிகாரம் வீட்டில் போய் வாசித்து பாருங்கள். ஆமென் ஸ்தோத்திரம். அந்த யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை கல்லறிந்து கொலை செய்யும்படியாக காத்திருக்கிறார்கள். யூதயா தேசத்தில் எருசலேமில் இயேசு எப்போ கிராமத்துக்குள்ளே போவாரோ அப்போ இவரை கல்லறியணும் சொல்லி இயேசுவை கல்லறிந்து கொலை செய்யும்படியாக யூதர்கள் காத்திருக்கிறார்கள். ஆமீன். அதை நாம் ஆமீன் கீழ் வசனங்களில் வாசிக்கிறோம். எருசலேம் பட்டணத்தில் இருந்து கிட்டத்தட்ட 3.2 கிலோமீட்டர் மட்டும்தான் பெத்தானிய கிராமம். ஆமீன் ஸ்தோத்திரம். அப்போ பெத்தானிய கிராமத்திற்கு இயேசு போனாலும் கூட வெறும் 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதான எருசலேமுக்கு இருக்கிற ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். அந்த இடத்தில் ஏற்கனவே கல்லறிந்து கொலை செய்ய வேண்டும் என்பதை எதிர்பார்த்திருக்கிற இடத்தில் இப்போது போக வேண்டாம் என்று சீஷர்கள் சொல்லுகிறார். இயேசு அதற்கு பதிலாக சொல்லுகிறார், நம்ம போறது அவன் கல்லறிவானா இல்லையா என்பதை பார்க்கதற்கல்ல, ஒருத்தன் நித்திரையாக இருக்கிறான், அவனை எழுப்ப போகிறோம். ராமன் சொல்லுங்களா, சந்தோஷமா சொல்லுங்களே இலோய்யா, சத்தமா சொல்லுங்களே இலோய்யா. அப்போ ஏற்கனவே சீஷர்களுக்கு தெரியும் அங்க போன கல்லறி உறுதியினை சீஷர்களுக்கு தெரியும். உடனே சீஷர்களில் ஒருவர் அபிப்பிராயப்படுகிறார், ஆண்டவரே எனக்கு ஒரு சின்ன அபிப்பிராயம் என்னன்னா, நித்திரை அடைஞ்சுதானே இருக்கிறான், அவன் எழுப்பி போவான். ஆமீன் சோதரம். நித்திரையா இருக்கிறவன் எழுப்பி போவான், நம்ம போய் தான் எழுப்பணும்னு அவசியம் இல்லை. அங்கே ஒரு அபிப்பிராயம் நான் சொல்றது, இந்த 11 அதிகாரத்தில் நீங்கள் வீட்டில் போய் வாசிங்க, மனம் இருத்தி வாசித்தா தான் புரியும். ஆமீன் சோதரம். நம்ம போய் தான் எழுப்பணும்னு அவசியம் இல்லை, அவன் எழுப்பி போயிடுவான், விளம்பிடுவான்.
இயேசு அதை கேட்ட உடனே அவர் மறுபடியும் தெளிவாக பதில் சொல்லுகிறார். என்ன பதில் என்றால், ஆமென் ஸ்தோத்திரம். அதனுடைய 8 வசனத்துக்கு பிற்பாடு நீங்கள் வாசித்து பார்க்கும், இயேசு சொல்லுகிறார், அப்படி அல்ல, அப்படி அல்ல, நல்லா புரிஞ்சுக்கணும், நித்திரையாயிருக்கிறான் என்று நான் சொன்னது லாசரும் மரித்து போனான் அதையே நான் சொல்லுகிறேன். ஆமே, நல்லா கவனிக்கணும். லாசர் மரித்து போனதான லாசருவை உயிரோடு எழுப்பும்படி நாம் லாசரின் வீட்டுக்கு போவோம் என்று சீஷரிடத்தில் சொன்ன உடனே சீஷர்கள் முதல்ல சொன்னாங்க, நித்திரையாக இருக்கிறவன் எழுந்திருப்பான், நம்ம அதற்காக பிரயாசப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏசு அவதை புரியாத உடனே தெளிவாக சொல்கிறார், அவன் மரித்து போனான். மரித்தவனை மரணத்தின்றி எழுப்புகிற அதிகாரம் இயேசு ஒருவருக்கு மட்டும்தான் உண்டு. ஆகையினால் நாம் அங்கே புறப்பட வேண்டும். இயேசு தம்முடைய கிரியை என்னைக்கு நடத்தணும்னு அவர் தீர்மானித்திருக்கிறாரோ, அது மரித்து போன நிலைமையில் இருந்தாலும் அந்த மரணத்தில் நின்று கூட தம்முடைய கிரியையை மகிமையாய் வெளிப்படுத்துகிற தெய்வம் அவர். அப்ப சீஷர்கள் அடுத்த ஒரு ஒரு தித்திமு என்று பெயருடையதான தோமா, 16 வசனத்தில் வாசிக்கிறோம், 16 வாசிக்குமோ, அவர் சொன்னா, யாரை பார்த்து சொல்லுகிறார் என்றால், மற்ற சீஷர்களை நோக்கி அவர் சொன்னார், டேய், அவர் போனோன்னு நினைச்சிட்டாரு, ஏசு போனோன்னு நினைச்சிட்டாரு, இனி நம்ம என்ன சொன்னாலும் நிறுத்த முடியாது, அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், வாருங்கள் அவரோடு சேர்ந்து நாமும் எதுக்கு போவோம், எதுக்கு போவோம், சத்தமாக சொல்லுங்க, அந்த வசனத்தை சொல்லுங்க, அவரோடு கூட மரிக்கும்படி. எவ்வளவு குசும்புதனம் பாருங்க. ஆமென் சகோதரா. இயேசு சொன்னார், மரித்த லாசருவை உயிரோடு எழுப்ப நம்ம போக போறோம்னு சொல்லும்போ முதல்ல சொல்லி பார்த்தாங்க, நித்திரையா இருக்கிறவனை எப்படி எழுந்திருச்சு போவான், இல்லை மரித்து போனான் அவனை எழுப்ப போனோம். அப்போ சீஷர்களில் சில ஞாபகப்படுத்துங்க பாங்க, இயேசுவே ஏற்கனவே கல்லையும் வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்த பிரச்சனை என்னன்னா, லாசரு வியாதிப்பட்டு இருக்கும் பொழுதே உமக்கு டெலிஃபோன் வந்துச்சு. ஆமே, வியாதிப்பட்டு இருக்கும் போதே நியூஸ் வந்துச்சு, மெசேஜ் வந்துச்சு, வியாதியஸ்தனாக இருக்கிறான். அப்போ நீங்கள் பெருசாக என்ன சொன்னீங்க, இது மரிக்கிறதுக்குரிய வியாதி இல்லைன்னு சொன்னீங்க, நாங்களும் தைரியமாக இருந்தோம். பிறகு கேள்விப்பட்டோம், அவன் என்ன செய்துட்டான், மரித்து போனான், மரித்து போனான். இப்போ சரி, இப்போ சீசோட கணக்கில் வரும்போ ஏற்கனவே கல்லறியதுக்கு காத்துட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது, லாசர் பலவீனமாக இருக்கிறான் என்று செய்தி கேட்டும் இயேசு போகலை. மூணாவது, அவன் மரித்து போன அடக்கத்து கூட இயேசு போகலை. சரி, அன்னைக்கு போக முடியல, சாயங்காலம் போகலான்னு பார்த்தா அன்னைக்கும் போகலை. மூணாவது நாள் கஞ்சி குடிக்க போகலான்னு பார்த்தா அன்னைக்கும் இயேசு போகலை. ஸோ மரணத்திற்கு அறிந்த பிறகும் போகலை, அதுக்கு முன்னாடி வியாதிஸ்தனாக இருக்கும்போது போகலை. இப்போ அந்த ஊரில் காலை வச்சிங்கன்னா வெட்டாமல் விட மாட்டாங்க, கல்லறியாமல் விட மாட்டாங்க. இப்போ பாருங்கள், நீங்கள் அந்த வசனத்தை வாசித்து பார்க்குமோ, லாசருவின் வீட்டில் மரித்து போன பிறகு, லாசர் மரித்து போன பிறகு இயேசு அந்த இடத்துக்கு போகும்போது 4வது நாள், இயேசு போகும்போது எத்தனாவது நாள், அந்த 4வது நாளிலையும் இவர்களை விசாரிக்கும்படி ஒரு கூட்டம் அந்த வீட்டுக்குள் இருந்தது. இருக்குதா இல்லையா, இருக்குதா இல்லையா, இருக்குன்னா ஒரு ஆமென் சொல்லுங்க. எனக்கு நேரம் குறைவாதனால தான் வசனத்தை எடுக்காம உங்ககிட்ட பேசிட்டு இருக்கிறேன். ஆமென், நீங்க வாசித்து பாருங்க. ஆமென், எல்லா ஜனங்களும் அவர், ஆமென் சோத்திரம், இயேசு 4வது நாளில தான் லாசருவின் வீட்டுக்கு போகிறார். லாசரவின் வீட்டில் 4வது நாளில் போகிறதான அந்த தருணத்தில், அன்றைக்கு கூட, அப்படின்னா லாசரு மரித்து 4 நாளான பிறகும் ஜனத்தினுடைய குறைவு, அவங்க எல்லாம் துக்கம் விசாரிக்கிறாங்க. என்னென்னு துக்கம் விசாரிச்சாங்க கண்டுபிடிச்சவங்க, வாசிங்க பார்ப்போம். ஆமீன் சோத்ரம். எத்தனை வசனம் வாசிங்க. ஆ, அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும்படி அவர்களிடத்தில் வந்திருந்தார்கள். ஆறுதல் சொல்ல வந்தாங்க, 4 நாளாச்சு, 4 நாளான பிறகு, ஏன்னா அவங்க துக்கம் அவ்வளவு தாங்க முடியாதது, அவ்வளவு வேதனையான சூழ்நிலை. அவங்க கிட்ட ஆறுதல் சொல்ல வந்திருந்தாங்க, உட்கார்ந்திருந்தாங்க. இந்த வந்திருந்து ஆறுதல் சொல்றது எப்படி பார்த்தீங்களா, 21 வசனத்தில் வாசிக்கிறோம். ஆமீன் சொல்லு. 20 ஆமீன் ஸ்தோத்ரம். அதனுடைய
ஒரு மனுஷன் இவ்விதமாக சொல்லுகிறான், நான் மார்த்தாளினுடைய சம்பவத்துக்கு வரதுக்கு முன்னாடி ஆமீன் நாம் ஆசிக்கிறோம், ஆமீன். நான் பிற்பாடு வசனத்தை சொல்லுகிறேன். இயேசு கூட இல்லாமல் போயிட்டாரே, இயேசு கூட இருந்திருந்தால் நிச்சயமாக உன் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். நல்லா கவனிக்கணும், ஜனங்கள் ஆறுதல் சொல்ல வந்து உட்கார்ந்துருக்குறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, ஆறுதல் சொல்கிறதுக்கு இடையில் ஒரு குத்து. ஆமே, நிறைய பேருக்கு புரியாது, ஏன்னா நம்ம யாரும் குத்துறது இல்லை, அதனால புரியாது. ஆமீன் சோத்திரம். ஆமீன். பார்த்தீங்களா, உங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சே, இவ்வளோ கஷ்டமாகிப்போச்சே, அவர் இருந்திருந்தால் கூட இப்படி வந்திருக்காது இல்லையா, அவர் இப்படி வந்திருந்தால் அவர் அவர் இல்லாமல் போயிட்டார் இல்லையா, இதுக்கு தான் சொன்னேன் பெந்த கொசு போவாதேன்னு, இதுக்கு தான் சொன்னேன் ஆண்டவர் ஆராதிக்க போவாதேன்னு, இதுக்கு தான் சொன்னேன் அல்லேலியா கூட்டத்தோட சேராதேன்னு சொன்னேன். இங்கே இருந்திருந்தா அட்லீஸ்ட் குடும்ப கல்லறையாவது கிடச்சிருக்கும் இல்லையா, இப்போ கொண்டு குகையில் கொண்டு வச்சிருக்கிறேன். ஆமே, இங்கே இருந்திருந்தா பைப்பில் தண்ணியாவது கிடச்சிருக்கும் இல்லையா, இங்கே இருந்திருந்தா பாரம்பரியமாக கிடைக்க வேண்டிய எல்லா சலுகைகளும் கிடச்சிருக்கும் இல்லையா. ஆமாம் போனேன் பார்த்தீங்களா, இருந்தாலும் பரவாயில்ல. ஆமாம் ஆறுதல் அடையுங்கள், ஆறுதல் அடை, இதுதான் மனுஷன் சொல்லுகிற ஆறுதல். நல்லா கவனிக்கணும், இயேசுவின் தீர்மானம் நாலு நாட்கள் தாண்டி விட்டது, அல்லது நான்காவது நாளில் போகுமோ, இயேசுக்கு நல்ல தெளிவாக தெரிந்திருந்த ஒரு காரியம், லாசர் மரித்து போனான். ஆமென், லாசர் மரித்து போனார், இயேசு நன்றாக அதை அறிந்திருந்தார். ஆமென் ஸ்தோத்திரம். ஆனால் இயேசுனுடைய சிந்தனை ஒன்னே ஒன்னுதான், லாசருடைய மரணத்தில் தேவனுடைய கிரியை வெளிப்படணும், லாசருடைய மரணம் நிமித்தமாக அந்த தேசம் அறியணும், மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் மேலே கூட மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை சகல ஜனங்களும் அறிந்து கொள்ளக்கூடியதான ஒரு சித்தம் அவருக்குள்ள இருந்தது. இயேசு சொல்றா, வாங்கப்பா மரித்தவரின் உயிரோடு எழுக்கப்போ. தோமா சொல்லுகிறான், வாங்கடா அவரோடு கூட சாவ போவோம். ஆமென் சோத்ரம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நான் நினைக்கிறேன் எல்லாரையும் பார்த்து சொல்லியிருப்பேன், டே இதுக்கு மேலே சொன்னால் புரிஞ்சுக்கிட மாட்டார், போவோம், இன்னைக்கு தான் நம்ம வாழ்க்கை செத்து போகிற நாள் என்று குறிக்கப்பட்டதென்றால் நாம் சாவோம். தோமாவுடைய இந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தின் ஆழமை எவ்வளோ தெரியுமா, இயேசுவே நேரமாக எறியணும்னு பார்த்துட்டு இருந்தாங்க இல்லையா, லாசரை மறிக்கிறதுக்கு முன்னாடி அப்போ போயிருந்தால் கூட கொச்சங்காவில் தான் எறி கிடச்சிருக்கோம், ஆனால் இப்போ போனால் பாறாங்கல்லில் எறி கிடைக்கும். ஆமே ஆமே. என்ன காரணம் என்ன, மொத பாயிண்ட் என்னது, ஏற்கனவே எறியதுக்கு காத்துட்ருக்கேன், ஒளிஞ்சிருந்தறியணும்னாவது பார்த்துருப்பாங்க. இப்போ பிரச்சனை, வியாதியஸ்தனாக இருக்கும்போது கூட போகலை, மரணத்து கூட போகலை, ரெண்டு நாள் தாண்டி கூட போகலை, மூணாம் நாள் ஆறுதல் ஜபத்து கூட போகலை. ஆமென். எறிகிறதுக்கு இப்போ இதுவே காரணம். ஒரு மனுஷனை நாசமாக அவன் வாழ்வை நிர்மூலமாக்கி ஒரு குடும்பத்தை நடுத்தருவில் கொண்டு வந்தீரே என்று சொல்லி கூட குற்றம் சுமத்தி உன் மேலே கல்லறிவதற்கு வாய்ப்புண்டு, போக வேண்டாம். இயேசு சொன்னார், கல்லறி வருவதற்கல்ல மரித்தவனை எழுப்பும்படியாகத்தான் நம்ம போக போகிறோம். இந்த இயேசு போகிற பயணம், இயேசு எங்கே போக போனார் சொல்லுங்க, எங்கே புறப்பட்டு சென்றார், எங்கே போக போகிறார், சத்தமாக சொல்லுங்க, இயேசு கல்லறைக்கு வேண்டி போனாரா மார்த்தாள் வீட்டுக்கு போனாரா. நம்ம நிறைய பேர் கல்லறைக்கு நாங்கள் நினச்சிட்ருக்கோம். இயேசுக்கு பிளான் என்ன, லாசரை உயிரோடு எழுப்பணும், ஆனால் அவர் போக திட்டமிட்டது எங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க, யாருக்கு வீட்டுக்கு, லாசர் இருக்கிற இப்போ ஒரு வீடு இருக்கு இல்லையா அந்த வீட்டுக்குள்ளையா, மார்த்தாள் மரியல் இருக்கிற வீடா, அப்போ லாசர் எங்கே இருக்கிறான், ரைட். இப்போ கவனிங்க, இந்த சிச்சுவேஷனில் நாலு வித்தியாசமான நிலைமை இயேசுவுக்கு முன்னால் வருது. நம்பர் ஒன், மார்த்தாள் இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்ட, நம்ம உங்களுக்கு புரியறதுக்கு வேண்டி நான் சொல்கிறேன், பெத்தானிய கிராமங்கிறது நம்ம இந்த கௌசிம்பட்டு இடம்னு நினச்சிருக்கேன். இயேசு வருகிறாருங்கிற கேள்வி புண்ணையனாரில் வரும்போது கேள்விப்படுகிற மார்த்தா, உடனே இங்கே இந்த சைக்கிள் எடுத்துகிட்டு மார்த்தா கிளம்பி புண்ணையனரில் போய் இயேசுவை கண்டு, இயேசுவே மொத சொன்ன பண்ணி, நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் மரித்திருக்க மாட்டான். ஆமே. இயேசு எங்க வந்தது, எங்க வர புறப்பட்டார், எங்க வர புறப்பட்டார், இன்னும் ஒரு ஸ்டாப் வரணும். ஆனா நம்ம மார்த்தாள் அம்மாள் இங்கிருந்து வண்டி பிடிச்சு நேரம் அங்க போய், நீர் இங்க இருந்திருந்தா, எங்க இருந்திருந்தா சொல்லுங்க, எங்க இருந்திருந்தா,
அவங்க எதிர்பார்க்கிற என்னது, எங்க வீட்டில் நீர் இருந்திருந்தால் அவர் மரித்திருக்க மாட்டார். சொல்ற இடம் எங்க? அவங்க எதிர்பார்க்கிற என்னது, எங்க கூட வீட்டில் இருந்திருந்தா நீர் இங்கே இருந்திருந்தா, நிற்கிற இடம் எங்க? நான் இங்கன்னு சொல்லித்தாரேன். 30 வசனத்தில் பாருங்க, 30 வசனம் வாசிங்க. அப்போ போதும், இயேசு இன்னும் எங்கே வரல, அந்த வாசல் மணி அடிக்கிற பழைய காலத்தில் தான் பார்க்கணும். ஊருக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே முன்னாடி வந்து நின்றுட்டு, இயேசுவே இங்கே இருந்திருந்தா என் சகோதரர், ஏய் இது வழியில் நான் நிற்கிறேன், நல்லா கவனிக்கணும். ஆமே ஹல்லேலூயா. நீர் எங்க, அவளுடைய மனசனுடைய வேதனை தெரியுமா, எங்க வீட்டில் நீர் இருந்திருந்தால் என் சகோதரன். இயேசு திருப்பி சொன்ன எப்படி சொல்லியிருப்பா, நீங்க என் கூட இருந்திருந்தால் உன் சகோதரர் மரித்திருக்க மாட்டான். ஐயோ நிறைய பேருக்கு விளங்கவே இல்லை. மார்த்தாள் சொல்லுகிறார், நீர் இங்கே இருந்திருந்தால் அவன் மரித்திருக்க மாட்டான். இயேசு திருப்பி சொல்றாரு, நீங்க என் கூட இருந்திருந்தா. ஆமா, இது நீங்க அமைதியா இருக்க என்ன தெரியும், ஆண்டவர் நைஸா உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கிறாரு. அது நமக்கு வேண்டாம் என்று அது பேட் வச்சு சைடில் தட்டி விடுறது மாதிரி தட்டி விட்டது போல எனக்கு ஃபீல் ஆகுது. அல்லேலூயா. சிலரெல்லாம் நினைக்கிறீங்க, ஆண்டவர் மட்டும் என் கூட இருந்திருந்தா இவன் இப்படி பேச விட்டுருக்குமா, ஆண்டவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரேன்னு நினைக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அல்ல, நீ தான் என்னை விட்டு போனான். ஆகிலும் ஆகிலும் ஆண்டவருடைய பதில் ஒன்றாக இருந்தது. ஆமென் ஸ்தோத்திரம். மார்த்தா சொல்லுகிற, நீர் இங்கே இருந்திருந்தால் அவன் மரித்திருக்க மாட்டான். இயேசு சொன்னான், ஏமா நீ பயப்படாதம்மா, என்னை விசுவாசித்தால் அவன் உயிர்த்தெழுவான். என்னை விசுவாசிக்கிறவன் உயிர்த்தெழுவான், மரித்தாலும். அப்ப மார்த்தா அம்மா சொன்னாங்க, ஆமாம்மா அது ஏற்கனவே நல்ல நிறைய தடவை நீங்க பிரசங்கம் பண்ணிட்டீங்க. எக்கால சத்தம் துணிக்கும் பொழுது பரிசுத்தவான்களோடு சேர்ந்து முதலாவது அம்மின் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆமென். அந்த பரிசுத்தவான்களை கணத்தில் என் சகோதரன் எழுந்திருப்பான். இயேசு சொன்ன உயிர்த்தெழுதல் எது? மார்த்தால் சொல்லுகிற உயிர்த்தெழுதல். புரியுதா உங்களுக்கு? நான் வித்தியாசம் உங்களுக்கு காட்டுறது. இயேசு சொல்லுகிறார், என்னை விசுவாசித்தால் அவன் மரித்தாலும் உயிர்த்தெழுவான். மார்த்தால் சொல்லுகிறார், ஆமா அது எனக்கு தெரியும், கடைசி நாளில் இந்த லாஸ்ட் டேஸ், இயேசுவின் எக்கால சத்தம் கேட்கும் அவன் உயிர்த்தெழுவான் தெரியும். இயேசு சொல்லுகிற, அதல்ல அதல்ல, இப்ப கூட என்னால் உயிர்ப்பிக்க முடியும். ஆமே பாருங்க, இதுல ஆண்டவர் எனக்கு ஒரு நம்முடைய அந்த நம்முடைய விசுவாச வாழ்க்கையினுடைய நிலைமை, ஒவ்வொரு ஜனத்தினுடைய நிலைமை பாருங்க. முதல்ல சொல்ல, நீங்க இருந்திருந்தா, முத குற்றமே இயேசு மேல, நீங்க இருந்திருந்தா அவன் மரித்திருக்க மாட்டான். நான் என்ன சொல்றேன்னா, இயேசு நம்ம கூட இருக்கிறார் என்கிற விசுவாசம் எப்ப நம்ம விட்டு மாறுதோ அப்போ நமக்கு துயரத்தின் காலம் ஆரம்பிக்கும் என்பது மறந்துவிடக்கூடாது. மறுபடியும் சொல்றேன், எப்போ உங்க கான்சியஸ்ல ஜீசஸ் இஸ் நாட் வித் மீ என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் உங்களுக்குள்ள உருவாகுதோ, ரைட், அங்கதான் உன்னுடைய கஷ்டகாலம் ஆரம்பிக்கிறது, கஷ்டகாலம் ஆரம்பிக்குது. ஆனா விசுவாசத்தின் வீரர்களாக நான் கர்த்தரோடு இருக்கிறேன். இன்னும் சொல்லுகிறேன், இயேசு சொன்னார், நான் பிதாவோடு இருக்கிறது போல அவர் என்னோடு இருப்பதை போல நான் உங்களில் இருக்கிறேன், நீங்கள் என்னிலும் இருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. எந்த இடத்தில் அவர் என்னோடு கூட இல்லை என்கிற சிந்தனை வருகிறதோ அதுதான் நம்முடைய தோல்வியின் ஆரம்பம், அதுதான் தோல்வியின் ஆரம்பம். அந்த ஸ்தானத்தை இன்னைக்கு ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்க, அந்த காரியத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுங்க. இந்த தொழில் மேல கர்த்தருடைய ஆசீர்வாதம் இராது என்று எப்ப நீ சிந்திக்கிறியோ அந்த இடத்தை கர்த்தரின் கரத்தில் ஒப்புக் கொடுங்க. இந்த வியாதியில் நின்று சுகமாக போகிறது இல்லை என்று சிந்திக்கிற அந்த ஸ்தானத்தை கர்த்தரின் கரத்தில் ஒப்புக் கொடுங்க. ஆண்டவர் உங்களை மரித்தாலும் உயிரோடு எழுப்ப செய்ய அவர் வல்லமை போதுமானது. ஆமென். சோ ஃபர்ஸ்ட் திங், அவர் சொல்லுகிறார், நீர் இங்கே இருந்திருந்தால் மரித்திருக்க மாட்டார். இரண்டாவது சொல்லுகிறார், அவர் பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் எழுந்திருப்பான். மூணாவது சொல்லுகிற ஒரு காரியத்தை பாருங்க, இயேசு வீட்டில் வர்றது வரைக்கும் கூட அவர் காத்திருக்கல. அதுக்கு மரியாதை மார்த்தாளை குற்றம் சொல்ல முடியாது. ஒருவேளை மேபி அது வசனத்தில் இல்லை, நான் நினைக்கிறேன், ஒருவேளை வீட்டில் கொஞ்சம் ஜனங்கள் இருக்காங்க இல்லையா, இருந்தாங்களா இல்லையான்னு உள்ளது. மரியாள் எழுந்து புறப்படும் பொழுது அவரோடு கூட
இந்த ஜனங்களும் புறப்பட்டார்னு வசனத்தில் இருக்கு. அப்போ வீட்டில் கொஞ்சம் ஜனங்கள் இருந்தாங்க. ஏற்கனவே கோபத்தில் இருக்கிற ஜனங்கள் ஒருவேளை இங்கே வந்து பிரச்சனையாக இருக்கக்கூடாது என்று கூட மார்த்தால் யோசித்திருக்கலாம். நான் இல்லாத காரியத்தை பேசி துருபதேசத்துக்குள்ளே போக விரும்பலை. ஆகிலும் கவனிங்க, சகோதரியை அழைத்து வருகிறது வரைக்கும் இயேசு நகரத்துக்கு வெளியே நிற்கிறார், வெளியே நிற்கிறார். ஆமே. அங்கே இருந்து தான் அவர் கல்லறைக்கிறீராக போகிறார். ராமேன் சொல்லுங்களா, நல்லா சொல்லுங்கள். ஆமேன், அல்லேலூயா. இப்போ பாருங்கள், நாலு காரியம் இங்கே நடக்கிறது. ஒன்று, நீர் இங்கே இருந்திருந்தால் மரித்திருக்க மாட்டார். ரெண்டு, என் சகோதரன் கடைசி நாளில் உயிர்த்தெழுவார். மூன்று, இயேசு வீட்டில் வருகிறது வரைக்கும், ஆமென் ஸ்தோத்திரம், அவர் வீட்டுக்குள் போகவில்லை. நான்காவது, 30 வசனம், இயேசு மார்த்தாளின் சகோதரியாகிய மரியாள் வருகிறது வரைக்கும் அவர் நகரத்திற்கு வெளியே காத்து நின்றார், காத்து நின்றார். ஒரு ஆமென் சொல்லுங்களா. இனிதானே எல்லாரும் வசனத்தை கவனிக்கணும். ஆமென் ஸ்தோத்ரம், அல்லேலூயா. ஆமென். இந்த நான்கு விதமான வித்தியாசமான காரியத்தை இயேசுவுக்கு முன்னால் வந்தப்போ இயேசுவும் நாலு பிரதான காரியத்தை சொல்லி அந்த காரியத்து மேலே அதிகாரத்தை செலுத்துகிறார். நம்பர் ஒன், 23 வசனத்தில் இயேசு சொல்லுகிற முதல் பதில், மர்த்தாளே நீ பயப்படாதே, உன் சகோதரன் இன்னைக்கு உயிர்த்தெழுவான். நல்லா கவனிக்கணும். நீங்க பேசுகிற காரியம் என்ன, நீ என்ன பேசிட்டு இருக்கிற, என்ன பேசிட்டு இருக்கிற, ஏன் கூட நீர் இல்லை, நேற்று இல்லை, முந்தானத்தில், அதுக்கு முந்தின நாள் இல்லை, இன்னைக்கு காலையில் இல்லை, இல்லாததை நீ பேசுகிற. ஆனால் நான் பேசுவது இப்போ உன் கூட நான் நிற்கிறேன். ஐயோ, உங்களுக்கு புரியல. ஆமென் சொல். இல்லாத காலத்தை நீ பேசிக்கொண்டிருக்கிறாய், கஷ்டத்தின் காலத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறாய், அதுதான் பெரியதுன்னு சொல்லுகிறாய், அபமானம் பெரியதுன்னு சொல்லுகிறாய், ஏற்பட்ட காயங்கள் பெரியதென்று சொல்லுகிறாய், ஏற்பட்ட சூழ்நிலைகள் பெரியதென்று சொல்லுகிறாய். ஆனா இயேசு சொல்லுகிறார், எனக்கு அது ஒன்றும் அல்ல பெருசு, உன் வியாதி அல்ல எனக்கு பெருசு, உன் கடன் பிரச்சனை அல்ல பெருசு, உன்னுடைய அபமானம் அல்ல எனக்கு பெருசு, உன்னுடைய சூழ்நிலைகள் அல்ல பெருசு, இப்போ உன் வீட்டில் நான் நிற்கிறேன், இதை விட சூழ்நிலை வேறொன்று வரப்போகிறது இல்லை. எத்தனை பேருக்குள்ள விசுவாசம் பெருகட்டும், எத்தனை பேருக்குள்ள விசுவாசம் பெருகிறது. ஆமென். இல்லாய்மைகளை முன்வைத்து சொல்லி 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 வேதனைப்பட்டு அழுது கொண்டிருந்த நேரம் போதும் என்று இயேசு சொல்லுகிறார். இப்பொழுதே நான் உனக்கு முன்பதாக வெளிப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். என்னுடைய கிரியை உங்கள் நிமித்தமாய் வெளிப்பட வேண்டிய நேரம் வந்தது. இரண்டாவது, இயேசு சொல்லுகிறார், 25 வசனத்தில், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பா. ராமே சொல்லுங்களா, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம், லாசர் இப்ப வெளியே வர போறாரு. காரணம், அவன் மரிப்பதற்கு முன்னே என்னதான் விசுவாசித்தான். ஐயோ ஐயோ, மரிப்பதற்கு முன்னமே என்னதான் விசுவாசித்தான். இன்னைக்கு செத்து போன அனுபவத்தில் இருக்கிற தெய்வ ஜனமே, பலவீனப்பட்டு ஆமென் ஸ்தோத்திரம், இதுக்கு மேல எனக்கு வாழ்க்கை இல்லை என்று முடிந்ததென்று சிந்திக்கிற தெய்வ பிள்ளையே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆண்டவருடைய வார்த்தை கர்த்தரின் வாயில் நின்று புறப்படுகிற சாட்சியம், நீ அவரோடு கூட இருந்த காலங்கள், அவர் உன்னோடு கூட இருக்கிற காலங்கள், அவரை விசுவாசித்தான் நர வயதிலையும் நான் உன்னை தாங்குவேன் என்று சொன்ன கர்த்தர் வழியிலே கைவிடுகிற தேவன் அல்ல. பிரைஸ் தி லார்ட், பிரைஸ் தி லார்ட். அமை மூன்றாவது, 26 வசனத்தில் சொல்கிறார் இயேசு சொன்னார், இப்போ மரித்தவன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இது லாசருவுக்கு சொன்ன வார்த்தை. ஆமென். இப்போ மார்த்தாளை மரியாளை பார்த்து சொல்கிறார் என்ன வார்த்தை, 26 வசனத்தில், உயிரோட இருந்து என்னை விசுவாசிக்கிறவனும், இருபத்தஞ்சாம் வசனத்துக்கு 26 வித்தியாசம் என்ன, 25 26 வித்தியாசம், மரித்த லாசரு என்னை விசுவாசித்தான் மரித்து போனான், உயிரோட இருக்கிற நீ இப்போ என்ன விசுவாசித்தால், அடுத்த வார்த்தை தான் முக்கியம், நீ சாகாமலேயே பிழைத்திருப்பாய். அந்த வசனத்துடைய ஆலயத்தில் பேர் புரியுதுன்னு தெரியல அப்படின்னு சொன்னா, மார்த்தாளே லாசர் விசுவாசித்துட்டு தான் மரித்து போனா, அவனுக்கு அற்புத நிச்சயம். பட் நீ உயிரோடு இருந்த என்ன பிரயோஜனம், உயிரோடு இருந்த என்ன பிரயோஜனம்,
உனக்குள்ள விசுவாசம் இல்லையே, அல்லது உனக்குள்ள ஒரு சந்தேகம் இருக்கிறதே, இப்போ நீ என்ன விசுவாசித்த? 40 வசனத்தில் ஆண்டவர் அழகாக சொல்கிறார். அதான் 4 காரியம். என்ன தெரியுமா? நீ விசுவாசித்தால். ஆமென். ஸ்தோத்திரம். என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். என்னை விசுவாசித்தவன் மரித்து போயிட்டு, அவன் மரித்த பிறகு அவனுக்குள்ள விசுவாசம் போறதுக்கு இடம் இல்லை, அது உண்மைதான். ஆனா மரிப்பதற்கு முன்னமே என்னை பூரணமாய் என் மேல நம்பிக்கை வைத்துதான் போனான். என்ன நம்பிக்கை? காலங்களும் நாட்களும் கர்த்தரின் கரத்தில் இருக்கிறது. உயிரோடு இருக்கிற உன்னிடத்து நான் இப்ப சொல்ல விரும்புறேன், விசுவாசியே, வாழ்ந்தால் மரித்தவனை போல வாழாதே. சிலருக்கு புரிந்திருக்கும் நினைக்கிறேன், சிலருக்கு புரிந்து. வாழ்க்கை என்னைக்கு முடியும் நமக்கு தெரியாதுங்க. இன்னைக்கு ஆராதனை முடிச்சு நம்ம வீட்டுக்கு போய் சேருவோம்ங்கிறது நமக்கு தெரியாது. நாளைக்கு நம்ம பார்க்க முடியுமானேங்கிறது தெரியாது. ஒருவேளை இயேசுவின் வருகையா இருக்குமோ கூட தெரியாது. ஆமென். காலையில் ஒரு விசுவாசி நடக்கா வைத்திய சபையில், விசுவாசி ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது உட்கார்ந்து வந்துட்டு இருக்கிறாரு, நாகர்கோவில் ரீச் ஆகிற நேரம் அவர் இறங்கல, சூழ்நிலை பார்க்கும்போ மரித்து போனார். இருந்து அமேன் உலகத்தை விட்டு மாற்றி சென்றார். எப்போ முதல் ஆராதனை நடந்துட்டு இருக்கும்போ நடந்த சம்பவம். வீட்டில் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, இப்போ வந்து சேர்ந்துருவாங்க அப்பா. ஆமேன் சோத்திரம். ஆனால் உலகத்தை விட்டு மாற்றப்ப எப்போ நம்முடைய மரணம்னு தெரியாது. ஆனால் கடைசி மூச்சு வரைக்கும் இயேசுவை தவிர வேற யார் மேலே நம்பிக்கை வைக்காம கர்த்தர் மேலே நம்பிக்கையாய் வைத்து உன் ஜீவன் விடுமையானால் நீ மரித்தாலும் பிழைத்திருப்பாய். சிலர் பாருங்கள், செத்து செத்து வாழ்வாங்க, செத்து செத்து பிழைப்பாங்க அப்படி சொல்லுவாங்க தெரியுமா. என்ன பாஸ்டர் வாழ்க்கை? எப்போ ஜோமனுக்கு எப்படி இருக்கீங்க? ஜோமனி முடித்தாலுங்க ஜோமனு முடிக்கு ஜமிக்கிறதுக்கு முன்னாடி கேட்டால் என்ன பாஸ்டர் வாழ்க்கை? செத்து பிழைக்க வேண்டியதாயிட்டு. ஜபம் முடித்த பிறகு எப்படி? என்ன பாஸ்டர் வாழ்க்கை? செத்து தான் பிழைக்க வேண்டியது. 10 நாட்கள் ஆண்டவருடைய அற்புதத்தை கண்டு திரும்பவும் கேட்டால் என்ன பாஸ்டர் வாழ்க்கை? செத்த பிழைக்கக்கூடிய வாழ்க்கை. இவங்க வாயில் ஒரு நாளும் வாழ்ந்திருப்பேன் என்கிற வார்த்தை வருவதே இல்லை. ஹாலேலூயா. இன்னைக்கு பகலில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அவன் குருடனாகி பிறந்தது பாவத்தின் நிமித்தமாக அல்ல, கர்த்தருடைய கிரியை அவனில் வெளிப்படுவதற்காக. உங்கள் வாழ்வில் இன்னைக்கு ஒரு மரணத்தருவாய் இருக்குதுன்னு சொன்னால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், எழுதி வச்சுக்கிடுங்க, இந்த வருஷம் முடிவதற்கு முன்னாடி மரணத்தருவாயில் நின்று கர்த்தனுனை உயிர்ப்பிப்பார். உங்கள் சரீரம் எவ்வளவு பலவீனம், நான் சொல்கிற இந்த வார்த்தைகள் வெறும் பிரசங்கமாக சொல்லலை, இந்த வார்த்தைகள் உண்மையுள்ளது. கிரியை செய்யத்தக்கது, கிரியை செய்யத்தக்கது. எந்த வியாதியஸ்தனையும் சுகமாக்க இயேசுவால் கூடும். நான் அல்ல சுகத்தை கொடுப்பது, அவர்தான் சுகத்தை கொடுக்கணும். ஆமீன். ஸ்தோத்திரம். காலையில் ஒரு நபர் சாட்சி சொல்லும் அழகான ஒரு வார்த்தை சொன்னார், நான் ஜெயிக்கணும்னு அவர் நினச்சிட்டாரு, என்னை ஜெயிக்க வச்சிட்டார். நான் ஜெயிக்கணும்னு அவர் நினச்சிட்டார்னா அவர் நம்மளை ஜெயிக்க வைப்பாருங்க. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? உங்கள் சூழ்நிலை எதுவாகட்டும், எங்கள் பிரச்சனை எதுவாக இருக்கட்டும், எவ்வளவு பயங்கரமாக இருக்கட்டும், டசன்ட் மேட்டர், இயேசுவுக்கு அது பிரச்சனை அல்ல. அவர் உங்களை ஜெயிக்க வைக்கணும்னு நினச்சிட்டாலே நீங்கள் ஜெயிப்பீர்கள். அவர் உங்கள் நிமித்தம் அற்புதம் செய்யணும்னு நினச்சிட்டாலே நீங்கள் அற்புத சாட்சிகளாக இருப்பீர்கள். அவர் உங்கள் படுக்கை நின்று எழுப்பணும்னு நினச்சிட்டாலே அவர் உங்களை எழுப்ப வல்லமைகளை கத்த, அவர் உங்களை எழுப்பணும்னு சிந்திச்சிட்டாலே தீர்மானிச்சிட்டாலே அவர் எழுப்பிடுவாருங்க. ஹாலேலூயா. நீ விசுவாசித்தால், இப்போ இருக்கிற சூழ்நிலை கேள்வி என்னென்னா, நீங்கள் விசுவாசித்தால் இந்த அற்புதத்தை பார்ப்பீர்கள். எந்த காரியம் அசாத்தியம் என்று நீங்கள் நினைக்கிறீங்க? மரணத்துக்குள்ளே போனவன் ஜெயிக்க முடியுமோ? வெளியே வர முடியுமோ? கல்லறை திறந்து வெளியே வர முடியுமோ? இவைகள் அசாத்தியம், அசாத்தியம். இயேசு சொல்லுகிறார், நீ விசுவாசித்தால் எனக்கு சாத்தியம். நீங்கள் நம்பினீங்கன்னா எனக்கு சாத்தியம். எழுந்து நிற்கலாம் ஆண்டவருடைய சமூகத்தில். இன்னைக்கு பகல் வேளையில் பல அற்புதங்கள், அடையாளங்கள், நன்மைகள் தடைபெற்ற அனுபவத்தில் இருக்கிறதே என்று சொல்லி வேதனைப்படுறீங்களா? அந்த பிறவியிலே குருடனாய் பிறந்த மனுஷன் அவன் அற்புதத்தை காண வேண்டும்,
அவன் நிமித்தமாய் கர்த்தருடைய கிரியை தேசத்தில் வெளிப்படும்படியாகவே இயேசு அந்த குருடனாகிய மனுஷனை தமது அற்புதத்தின் கிரியை வெளிப்படுத்தக்கூடிய கருவியாக கர்த்தர் பயன்படுத்தினார். இன்னைக்கு பகல் ஆண்டவர் சமூகத்தில் எத்தனை பேர் ஒப்புக் கொடுக்கிறீங்க? ஆண்டவரை பார்த்து சொல்லாதீங்க, நீர் இங்கே இருந்திருந்தால், என் கூட இருந்திருந்தால் எனக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொல்லாதீங்க. கர்த்தர் உங்க கூட இருக்கிறதுனால தான் இன்னும் நம்ம அழியாம இருக்கிறோம். கர்த்தர் நம்ம கூட வாரதுனால தான் இன்னும் நம்ம மாண்டு போகாமல் இருக்கிறோம். கர்த்தர் நம்ம கூட வரதுனால மட்டும்தான் இன்னும் நம்ம உயிரோட கூட இருக்கிறோம். கண்களை மூடி வலது கரத்தை வானத்திற்கு நேராக உயர்த்த. ஓ ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன், நான் உம்மை விசுவாசிக்கிறேன். ஆண்டவரே விசுவாசிக்கிறவன் பதறான். எவைகள் அசாத்தியம் என்று நீங்க சொல்றீங்களோ அதை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க, கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்க. Nothing is impossible. Nothing is impossible. இயேசுவுக்கு அசாத்தியமானது ஒண்ணுமே இல்லை. கல்லறிய ஒரு கூட்டம் ஜனங்கள் காத்திருக்கிறாங்க. இருக்கட்டும், இயேசு மனுஷன் சிந்தித்த நேரத்தில் வரவில்லை. இருக்கட்டும், இயேசு தாமதித்து விட்டார் என்று மனுஷன் சொல்றாங்க. இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்க வேண்டிய நாட்கள் தாண்டி விட்டது என்று சொன்னாலும் இருக்கட்டும், உன் திருமண நாட்கள் தாண்டி விட்டது என்று மனுஷன் சொல்லுகிறான். இருக்கட்டும், எனக்கு இயேசு மேல உங்க நம்பிக்கை எந்த அளவிற்கு பெருகிறது, எந்த அளவிற்கு பெருகிறது, எந்த அளவிற்கு பெருக வேண்டும் தெரியுமா? நான் கல்லறையில் சென்றாலும் என் வாக்குத்தத்தம் நிறைவேறாமல் கர்த்தர் விட மாட்டா. என் கண்கள் மூடுவதற்கு முன்னமே கர்த்தர் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றாமல் என் கண்களை மூட அவர் அனுமதிக்க மாட்டார். Thank you Lord Jesus. Thank you Lord Jesus. Thank you Lord Jesus. Amen. Amen. In balane in kottaye aaradhane umakke அவர் உங்கள் வாழ்வில் உயிர்ப்பிக்க விரும்புகிறார் என்றார், தீர்மானித்தது உண்டு என்றார், அவர் உங்களை உயிர்ப்பிப்பார்.
அவர் உங்களுக்கு ஜீவனை கொடுப்பார், மரணத்தில் நின்று விடுதலையை கொடுப்பார், ஜீவனுக்கு ஏதுவானதை உங்கள் வாழ்வில் கர்த்தர் செய்வார், மரணத்தை நீக்கி போடுவார், ஆசீர்வாதமான ஜெயத்துக்கு நேராக கர்த்தர் வழி நடத்துவார். கைகளை தட்டி இயேசப்பாவின் மகிமைப்படுத்துவோமாக, கைகளை தட்டி கர்த்தர் மகிமைப்படுத்துவோமாக.